ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அவர் சேனல் குறிஞ்சி கிச்சன். குறிஞ்சி கிச்சனில் இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு டேஸ்டியான ஹெல்த் ட்ரிங்க் தான் பார்க்க போகிறோம். தேங்காய் பால். தேங்காய் பால் நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. வயிற்றுப்புண், வாய்ப்புண் இருக்கவங்கலாம் இந்த மாதிரி தேங்காய் பால் செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தி, ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் என்னோடய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த தேங்காய் பால் செய்கிறதுக்கு நான் ஒரு முடி தேங்காவை நல்லா துருவி எடுத்து வச்சுருக்கேன். 50 கிராம் வெல்லம், கொஞ்சமாக ஏலக்காய் தூள், கொஞ்சமாக சுக்குத்தூள், ஒரு 3 பாதாம் எடுத்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு நம்ம துருவி வச்சுருக்க இந்த தேங்காவை ஒரு மிக்சியில் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா அரைச்சி நல்லா பால் எடுத்துக்கணும். பாருங்கள், ஃபஸ்ட்டு பால் நல்லா திக்காக வரும். இதை அப்படியே ஒரு வடிகட்டி வச்சு நல்லா எடுத்துடணும். ஒரு கரண்டி வச்சு நல்லா அழுத்துனீங்கன்னா இந்த மாதிரி பால் நல்லா வடிஞ்சு வந்துடும். அடுத்தது மீதி இருக்க அந்த தேங்காயையும் மிக்சியில் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணி விட்டு மறுபடியும் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், அரைச்சி எடுத்தாச்சு. இதையும் வடிகட்டி எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இந்த சக்கையை தனியாக எடுத்து போட்டுடலாம். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு நான் இன்றைக்கி தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். அடுத்ததாக ஒரு கப்பில் நம்ம எடுத்து வச்சுருக்க வெல்லத்தை சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கரைச்சி எடுக்கணும். பாருங்கள், நல்லா கரைச்சி எடுத்துடணும். கரைச்சி எடுத்துகிட்டு இதையும் நம்ம வடிகட்டி எடுத்துக்கணும். மண் எதுவும் இல்லாமல் வடிகட்டி எடுத்தாச்சு. அடுத்ததாக ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேன் சூடானதும் நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த வெள்ளை தண்ணியை சேர்த்து நல்லா கொதிக்க விடணும். பாருங்கள், நல்லா கொதித்து இந்த அளவுக்கு நல்லா திக்கான பதத்துக்கு வரணும். கலர் நல்லா சேஞ்ச் ஆகணும். அந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுருக்க தேங்காய் பாலை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ வெல்லமும் தேங்காய் பாலும் நல்லா மிக்சர் அளவுக்கு நல்லா கலந்து விட்டுடணும். பாருங்கள், நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுடலாம். அடுத்ததாக நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த சுக்குத்தூளையும் ஏலக்காவையும் சேர்த்து லேசாக கலந்து விடணும். பாருங்கள், ஸ்டவ்வை மட்டும் லோ ஃப்ளேம்லேயே வச்சா போதும். கரெக்டாக கொதி வர ஸ்டேஜில் நம்ம இறக்கிடணும். கொதிக்க விடக்கூடாது. பாருங்கள், இந்த ஸ்டேஜில் இருந்தால் போதும். நல்லா நுரைச்சி வரும்போது அப்படியே இறக்கிடலாம். இதுதான் கரெக்டான பதம். இதை அப்படியே ஒரு கிளாஸுக்கு மாற்றிடலாம். எடுத்து வச்சுருக்க அந்த பாதாமை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இதில் வெல்லம் சேர்த்ததால் இந்த ட்ரிங்க் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ.